Chapter number 7, numerical problem number 1. How many photons per second emanate from a 50 milliwatt laser of 640 nanometer? இது வந்து என்னென்னா நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் பெர் செகண்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் பெர் செகண்ட் வந்து கேபிட்டல் N ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் n ஸ்மால் n பெர் யூனிட் டைம். ஓகேவா? கேபிட்டல் Nங்கிறது வந்து நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் பெர் செகண்டு, நம்ம அதை n/t எடுத்துக்கிறோம். அப்போ ஒன் ஃபோட்டானுக்கு வந்து hν அப்படின்னா நிறைய n நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் அப்படின்னா டோட்டல் எனர்ஜிங்கிறது வந்து E = n டைம்ஸ் hν. அப்போது ரெண்டு பக்கம் /t அப்படின்னா எனர்ஜி பை டைம் டேக்கன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா பவர் கிடைக்கும். ஸோ பவர் P = n/t தான் நம்ம கேபிட்டல் N எடுத்துருக்கோம். ஸோ n × hν. This is the required formula. Now we can calculate the number of photons per second. That is capital N. We have to calculate capital N = power P/hν. Power P வந்து கொடுத்துருக்காங்க 50 milliwatt. So 50 × 10⁻³ watt. ஓகேவா? தட் இஸ் நத்திங் ஜூல் பெர் செகண்ட். நம்ம இங்கே ஜூல் பெர் செகண்டே போட்டுக்கலாம். 1 வாட்டுங்கிறது ஒன் ஜூல் பெர் 1 செகண்ட். ஹச்சுங்கிறது வந்து பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் 36.626 × 10⁻34 ஜூல் செகண்ட் வரும். ஓகேவா? அண்டு ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறது வந்து என்னன்னா இங்கே வந்து என்னது 640 நானோமீட்டர் கொடுத்துருக்கு. ஸோ c/λ நியூ ஈக்குவல் டு நியூ லாம்டா c/λ. ஸோ அப்போ c/λக்கு வந்து c வந்து என்னென்னா 3 × 10⁸ மீட்டர்/செகண்டு. அதே மாதிரி லாம்டா வேல்யூ வந்து இங்கே கொடுத்துருக்காங்க 640 × நானோமீட்டருக்கு 10⁻৯ மீட்டர் கேன்சல் ஆகிடும். ஸோ அப்போது 3 × 10⁸8/640 × 10⁻৯. இப்போ இங்கே வந்து என்னென்னா ×1/செகண்ட் தான் இருக்குது. இந்த செகண்டோட இங்கே கேன்சல் ஆகிடும். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூல் கேன்சல் ஆகிடும். ஸோ இப்போது 50 × 10⁻³ நியூமீட்டர் இருக்குது. ஸோ இந்த டைம் ஆல்ரெடி இங்கே நியூமீட்டருக்கு போகும் 640 × 10⁻9 டிவைடட் பை 6.626 × 10⁻34 × 3 × 10⁸8. ஃபர்தர் சிம்ப்ளி பண்ணோன்னா 50 × 640 வந்து 32,000 வரும் மல்டிப்ளை பண்ணும்பொழுது. இங்கே மேலே வந்து 10⁻³ - 9, ஸோ 10⁻12 வந்துடும். டினாமினேட்டரில் வந்து என்னென்னா 6.626 × 10⁻34. இது வந்து என்னென்னா 6626 எடுத்தோம்னா இங்கே 10⁻³ வரும். இங்கே 10⁻34 இருக்குது. ஸோ இப்போ 6626 அட்லீஸ்ட் இங்கே 1000 மல்டிப்ளை டிவைட் பண்ணி கூட நம்ம என்ன சிம்ப்ளை பண்ணிக்கலாம். எப்பொழுதும் வந்து டினாமினேட்டரில் வந்து டெசிமல் பாயிண்ட் எல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா we can calculate easily. ஸோ × 10⁻37 அப்படி எழுதலாம். 6.626 × 10⁻34 6626 × 10⁻37 எழுதியிருப்போம். ஓகேவா? × 3 × 10⁻18. இப்போ மேலே உள்ள கொடுத்தது என்னென்னா 32 × 1000ங்கிறது என்னன்னா உங்களுக்கு 10⁻3. ஸோ 10⁻3 10⁻12 வந்து 10⁻9 கிடச்சிரும். ஸோ டினாமினேட்டரில் என்ன இருக்குது உங்களுக்கு 6626 × 3 போட்டோம்னா நமக்கு வந்து 19,878 வரும். இங்கே 10⁻37 இருக்குது. இங்கே 10⁻+18 இருக்குது. ஸோ மைனஸ் பேஸ் 2 ஈக்குவலங்களில் பவர் ஆட் பண்ணலாம். -37 + 18 வந்து 10⁻19 வரும். ஸோ இந்த 32/19,872 வேல்யூ எப்படின்னா 0.001609 சம்திங் வருது. ஓகேவா? மேலே நியூமீட்டருக்கு வந்து 10⁻- தட் இஸ் இந்த 10⁻9 இருக்குது. கீழே வந்து 10⁻9 இருக்குது. அது நியூமீட்டர் கொண்டு போனால் 10⁻+19 ஆகும். ஸோ இப்போ ஃபர்தராக நம்ம சொல்லி போகிறோன்னா we can get 1.609 × 10⁻−9 இங்கே +18. ஸோ 10 வரும். இப்போ ஃபர்தராக பண்ணிங்கன்னா 10⁻17 வரும்.